இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். தை மாதத்தின் முதல் ராசியான மேச ராசி பலன்களை இப்போ பார்க்கலாம். நவகிரகங்களில் சூரியன் நிலையானது ஒருவரது தலைவிதியை தீர்மானிப்பதிலேயும் முக்கிய பங்கை கொண்டிருக்குங்க. ஜோதிடத்தில் நவகிரகங்களின் தலைவராக கருதப்படும் சூரியன் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் போது ஒவ்வொரு ராசியிலையுமே அதன் தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனோட நிலையில சிறு மாற்றம் ஏற்பட்டாலும் அது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் போகும்போது தான் தமிழ் மாதங்கள் பிறக்குது. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெயராரு. அப்போதுதான் தமிழ் மாதமாக தை மாதமும் பிறக்குதுங்க. இந்த தை மாதம் பிறக்கும் நாளன்று தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. இப்போ மகர ராசிக்கு செல்ல இருக்கிற சூரியனால ஒவ்வொரு ராசிக்காரரும் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறாங்க அப்படின்றத தை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மேச ராசியின் 10வது வீட்டிற்கு சூரியன் போறாருங்க. இதனால இந்த காலம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அரசு வேலை மற்றும் அரசியலில் அதிகார பதவியில் இருப்பவர்களும் அரசியல், அறிவியல், சட்டம், இயந்திரவியல் ஆகிய துறைகளில் படிக்கும் மாணவர்களும் பெயர்ச்சியின் போது முழு பலன்களையும் பெறுவாங்க. தொழில் வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல கட்டமாகவே இருக்குங்க. பணியிடத்துல உங்களுக்கு பதவி உயர்வும் அல்லது சம்பள உயர்வும் கிடைக்குங்க. சூரியன் மற்றும் சனியோட சேர்க்கையால உங்கள் தந்தை அல்லது பணியிடத்துல உங்கள் உயர் அதிகாரிகளை கையாளும் போதும் உங்கள் அணுகுமுறையில நீங்கள் மிகவும் ராஜதந்திரமாகவே இருக்க வேணுங்க. கடின உழைப்பாலும் நல்ல வெகுமதிகளை நீங்க பெறுவீங்க. நிதி ரீதியாக நல்ல பணவரவும் உங்களுக்கு இருக்குங்க. பங்கு வர்த்தகத்தில் அதிக லாபங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்கள் கடந்த கால முதலீடுகளின் மூலமா நீங்கள் லாபமும் பெறுவீங்க. நீண்ட தூர பயணங்களுக்கான செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ளவும் நேருங்க. நீங்கள் அரசு துறையில பணிபுரிபவர் அப்படின்னா சிறப்பாக செயலாற்றுவீங்க. உங்களோட செயல்பாடுகள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலேயும் சிறப்பாகவே இருக்குங்க. தனியார் துறை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அப்படின்னா நீங்கள் நீண்ட நாள் கனவுகள் நனவாக காண்பீங்க. பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்குங்க. உங்கள் திறமைக்கேற்ற பாராட்டும் அங்கீகாரமும் மேலதிகாரிகளிடம் இருந்து உங்களுக்கு பெறுவீங்க. குறிப்பாக இந்த மாதத்தை உங்களோட கடன்களும் நோய்களும் தீரும் மாதம் அப்படின்னே நான் சொல்லுவேன். சிலருக்கு வெகு நாள் இழுத்து கொண்டிருந்த விவகாரங்கள் முடிவடைந்து பணவரவும் கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாட்டை தள்ளி போட்டு வந்தவர்கள் உடனடியாக அதை செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தும் குலதெய்வமே நம்மை காப்பாற்றும் அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. எல்லா விதத்திலையுமே நன்மை உண்டாகக்கூடும். எதையுமே துணிச்சலோட எதிர்கொள்வீங்க. தடைபட்டு வந்த காரியங்கள் கூட உங்களுக்கு தடை நீங்குங்க. உங்களோட சாமர்த்தியமான பேச்சாலையும் ஆதாயம் உண்டாகுங்க. பணவரத்து அதிகரிக்க கூடுங்க. உங்களோட செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வாங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்பிற்கு பின்னாடி முன்னேற்றமும் அடைவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்றாகவே இருக்குங்க. மேலும் நீங்கள் நம்பிக்கையுடன் மற்றும் அதிக ஆற்றலுடன் இருப்பீங்க. நிதிநிலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் பொருளாதாரத்துல படிப்படியாகவே ஏற்றம் காண்பீங்க. உங்கள் வருமானம் பெருக உங்கள் நண்பர் ஒருவர் காரணமாகவே இருப்பாங்க அல்லது அவர் மூலமா உங்களுக்கு நிதி சம்பந்தமான ஆலோசனைகள் கிடைக்குங்க. பங்கு நிறுவனங்கள்ல முதலீடு செய்ய இந்த மாதம் ஏற்ற காலமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுவர் இருந்தாதாங்க சித்திரம் வரைய முடியும் அப்படின்றது போல நல்ல ஆரோக்கியம் இருந்தாதாங்க வாழ்க்கை சிறக்கும் அப்படின்றத உணர்ந்துட்டு நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தை காத்துக்கொள்வீங்க. இதற்கு முன்பு நீங்கள் சந்தித்து வந்த அஜீரண கோளாறு உபாதைகள் உங்களுக்கு நீங்குங்க. உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மேலும் வலுப்படுத்திக் கொள்ளலாம். வேலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் தடைகள் ஏதுமின்றி பணியில் முன்னேற இந்த மாதம் உங்களுக்கு உதவிகரமாகவே இருக்குங்க. பணியிட சூழல், சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைத்து பணியிட அம்சங்களும் உங்களுக்கு ஆதரவாகவே இருக்குங்க. உங்கள் கடின உழைப்பிற்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரமும் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. பல புதிய பயணிகள் உங்களுக்கு வழங்கப்படுங்க. உங்கள் வருமானமும் உயருங்க. பணி நிமித்தமான பயணங்கள் அனுகூலமாகவே உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் பணியாற்றி தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துவீங்க. பணியிடத்துல உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால பணிகளை சிறப்பாகவும் செய்து முடிப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவை உறுதுணையாக கொண்டு உங்கள் பெரும்பாலான விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீங்க. சக பணியாளர்களின் பொறாமை பார்வை உங்களை துரைத்து கொண்டேதாங்க இருக்கும். உங்கள் அன்றாட பணிகளில் சிலர் குறையும் நேராமல் மிகுந்த அக்கறை செலுத்தி வருவதை மிகவும் அவசியமாக தாங்க இருக்கும். எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு
இடமாற்றம் போன்றவை கிடைக்குங்க. பொருளாதார நிலையில பற்றாக்குறை நேர இடமில்லைங்க. சிக்கன நடவடிக்கைகள் மூலமா ஓரளவு சேமிப்பில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபாரிகள் கடன் விஷயத்துல கவனமாக இருந்தா கூட மன நிறைவிற்கு குறைவே இருக்காதுங்க. வியாபாரம் லாபகரமாகவே நடைபெற்று வருங்க. நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று வியாபாரத்திலும் வளர்ச்சியை காண்பது உங்களுக்கு அவசியமாகுதுங்க. அதே நேரத்தில் அவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில் தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வைப்பது வியாபாரத்தை பெருக்கவும் உதவுங்க. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்தடையுங்க. லாபகரமான முதலீடுகளை செய்து உபரி வருமானம் நிரந்தரமாகவே பெற வழிவும் வகுத்துக் கொள்வீங்க. மறைமுக கலைகளான ஆழ்மன தியானம் போன்றவற்றை சுயமாக கற்றுத் தேர்ந்து அடுத்தவர்களுக்கும் கற்றுத் தருவீங்க. சகோதர சகோதரிகளின் குறைகளை பெரிதும் படுத்த மாட்டீங்க. மேலும் முன்பு உங்களை ஏமாற்றியவர்களையும் இந்த காலகட்டத்தில் மன்னித்து விடுவீங்க. தொழில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொழில் என்றால் போட்டிகளும் பொறாமைகளும் இருக்கத்தாங்க செய்யும். அத்தகைய சவால் நிறைந்த தருணங்களை நீங்கள் சந்திக்கும் மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் தொழிலில் பல புதிய யுக்திகளையும் கையாளுவீங்க. உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலமா நீங்கள் வெற்றி படிகளின் உச்சத்தையும் நீங்கள் அடைவீங்க. உங்கள் தொழிலை சிறப்புடன் நடத்த புதிய ஆட்களையும் பணிக்கு நியமிப்பீங்க. தொழில் வல்லுநர்கள் இந்த மாதம் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். மேசராசி தொழில் வல்லுநர்கள் பல புதிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் முன்னேற்றமும் காண்பீங்க. தொழிலில் உரிய அங்கீகாரத்தையும் பெறுவீங்க. உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. சிறப்பாக செயலாற்றி குறித்த நேரத்தில் பணிகளையும் முடிப்பீங்க. தொழில் மூலமா சிறந்த ஆதாயம் காண்பீங்க. பிறரின் விமர்சனங்களை லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமா நீங்கள் சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவில் மாறாதிருப்பீங்க. இந்த மாதம் மற்றவர்களுடன் பகையும் உங்களுக்கு ஏற்படலாங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே வேகம் பிடிக்குங்க. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில மாற்றம் இருக்குங்க. தர்ம சிந்தனை மேலோங்குங்க. பண நெருக்கடி குறையுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் சீராகவே நடக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகமும் இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீருங்க. தொழில் வளர்ச்சியும் வருமானமும் சீராகவே இருந்து வரும் அப்படின்னாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமா கடன் வாங்கும் அவசியம் ஏற்படாமல் தவிர்க்கலாங்க. ஒழுங்காக திட்டமிட்டு முறைப்படி செயல்படுவதன் மூலமா தொழிலில் படிப்படியாக முன்னேற்ற போக்கை நீங்க காணலாங்க. பெண்களுக்குண்டான சிறப்பான பலன்களை பற்றி பார்க்கலாம். காதல் அப்படின்னாலே இனிமைதாங்க. மேசராசியினருக்கு இந்த மாதம் காதல் உறவு கரும்பு போல இனிக்குங்க. சில மேசராசி இளம் வயதினருக்கு மனதில் காதல் அரும்பு மலருங்க. கணவன் மனைவி இருவரும் கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமையுடன் வாழ்க்கையும் நடத்துவீங்க. மனம் ஒன்றுபட்டால் அந்நுண்ணியத்திற்கு கேட்கவும் வேண்டுமா? உங்களின் அழகு மற்றும் கலைநயம் எதிர்பாலினத்தவரை ஈர்க்கும் வகையிலும் இருக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்களும் உங்களுக்கு நீங்குங்க. பிள்ளைகள் கல்வியில் அக்கறையும் காண்பீங்க. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகுங்க. நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதால தாமதமும் ஏற்படுங்க. இந்த மாதம் மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படுங்க. நீண்ட நாட்களாகவே இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீருங்க. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் மூலமா பெருமையும் சேருங்க. உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடுங்க. வீடு கட்டும் வாய்ப்பும் உங்களை கூடி வரும் அப்படின்னே சொல்லலாங்க. பெண்களை பொறுத்தவரைக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளையும் பெறக்கூடுங்க. தள்ளிப்பை வந்த திருமணம் திடீரென்று முடிவாகி திருமண வாய்ப்பையும் சிலர் பெறக்கூடுங்க. உடல் நலத்துல சிறு சிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலை இருக்குது அப்படின்றதுனால கவனமாக இருந்து வருவது உங்களுக்கு நல்லதுங்க. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலமா குடும்பத்தில் சில சங்கடங்களை தவிர்க்கலாங்க. வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழவும் சந்தர்ப்பம் உருவாகுங்க. பெண்களால அனுகூலம் அடையும் வாய்ப்பு சிலருக்கு அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாக எதிலுமே நிதானமாக நடந்து கொள்வதன் மூலமா சங்கடங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு விலகும் அப்படின்னே சொல்லலாங்க. மகான்களோட அருளாசியரும் உங்களுக்கு கெட்டுங்க. கலைத்துறையினருக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கலைத்துறையினருக்கு இடைத்தரகர்கள் போன்றவர்களின் ஒத்துழைப்பை எதிர்பாராமல் நீங்கள் நேரடியாகவே முயற்சி செய்வது வருவதன் மூலமா புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழவும் இடம் இருக்குங்க. பின்னணி இசை கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள், நடன கலைஞர்கள் போன்றோர் கூடுதலான வாய்ப்புகளையும் பெற முடியுங்க. வெளியூர் பயணங்களை அடிக்கடி மேற்கொள்ளவும் நேருங்க. சக கலைஞர்களிடம் சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலமா உங்கள் நற்பெயரை காப்பாற்றிக் கொள்ளவும் உங்களுக்கு முடியுங்க. வண்டி வாகன வசதிகள் சிலருக்கு அமையக்கூடிய நிலையும் உண்டுங்க. பயிற்சி பெற்று வரும் கலைஞர்கள் அரங்கேற்றத்தை நடத்தி மகிழ சில மாதங்கள் பொறுத்து இருக்கணுங்க. அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சில சோதனைகள் நேர இடம் இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் உறுதியான மனத்துடன் இருந்து பொறுமை காத்து வருவதன் மூலமா தலைமையின் பேரன்பையும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. மனதை அலைபாய விட்டு மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி நிலை தடுமாறுவது எதிர்காலத்தில் துன்பம் தரும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டு நடப்பது அவசியம்தாங்க. உங்களுக்கு தரப்பட்டுள்ள பணிகளை திறமையாக நிறைவேற்றுவதிலேயே உங்கள் நாக்குமெல்லாம் இருந்து வருவது உங்களுக்கு அவசியங்க.
மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வாங்க. குறிப்பாக உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் ஆதரவையும் பெறுவாங்க. சிறப்பாக கல்வி பயின்று வெற்றியும் காண்பாங்க. படித்து முடித்து வேலை தேடும் மாணவர்கள் சிறந்த சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்க பெறுவாங்க. வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் மாணவர்கள் தங்கள் விருப்பம் நிறைவேறவும் காண்பாங்க. மேசராசிக்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மனை தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வர காரிய தடைகள் நீங்குங்க. தொழில் வியாபாரமும் சிறக்குங்க.